ஹே கைஸ், வெல்கம் டு அதர் வீடியோ. நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வந்துட்டு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குன்னா பைக்கே எடுக்கிறது இல்லை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு சும்மா காலைல ஜிம்முக்கு போகலான்னு சொல்லிட்டு பைக் எடுக்க வந்திருக்கேன். இது பாருங்கள், பைக் ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து தூசி ஆகிடுச்சு. நிறைய டிசைன்லாம் போட்டிருக்கானுங்க. செயின் லுக் வேறு அடிக்கணும். வண்டியை எனக்கு தெரிஞ்சு வாட்டர் வாஷ் எடுத்துகிட்டு விடணும்னு நினைக்கிறேன். வாட்டர் வாஷ் விட்றேன். வாட்டர் வாஷ் விட்டு நான் என்ன ஆகுதுன்னு சொல்கிறேன். பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரில, பண்ணி பார்ப்போம். ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் கிளம்ப வேண்டியதான்.